6ஆம் வகுப்பு 3ஆம் பருவம் இயல் 3 மனிதநேயம். இல்லாதவங்களுக்கு கொடுத்து மகிழ்றது தான் ஈகை. பசி அப்படின்னு வந்தவங்களுக்கு வயிறார உணவு கொடுக்கணும், தீமை செஞ்சவங்களுக்கும் நன்மையே செய்யணும், ஆதரவு இல்லாதவர்களை அன்போடு அரவணைக்க வேண்டும், பிறரோட துன்பத்தை தன்னோட துன்பமாக நினச்சி வருந்தும் பண்பனை கொள்ள வேண்டும். இந்த பண்புகளை கொண்டு வாழ்ந்தவங்க தான் உயர்வடைவர். அப்படி வாழ்ந்தோரோட வாழ்வில் நடந்த சில நிகழ்வுகளை நம்ம இந்த லெசனில் பார்க்கலாம். உலகில் எந்த ஆறுமே தன்னுடைய தாகத்துக்காக ஓடுறதில்ல, எந்த நிலமும் தன்னுடைய பசிக்காக விளைவதில்லை, எந்த மரமும் தனக்கான கனிகளை உருவாக்குவதில்லை. இது எல்லாமே பிறருக்காக மட்டும்தான் செய்யுது. இவற்றை போல மனிதனும் தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவ்வாறு வாழ்வதற்கு அருள், பொறுமை, பரிவு, நன்றியுணர்வு, இன்சொல் பேசுதல் போன்றவை தேவை. என்னென்ன வேணும்? அருள், பொறுமை, பரிவு, நன்றி உணர்வு, இன்சொல் பேசுதல் இதெல்லாமே வேணும். எல்லா உயிர்களிடமும் அன்பு செலுத்துதல் வேண்டும். அதுவே மனிதநேயம். மனிதநேயத்தோட வாழ்பவர்களால் தான் இந்த உலகம் இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த உண்மையை தமக்கென முயலா நோற்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே அப்படின்னு சொல்லி புறநானூறு பாடல் சொல்லுது. என்னது? தமக்கென முயலான் ஒன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே, புறநானூறு. வள்ளலாரோட வாழ்க்கையில் நடந்ததாக ஒரு நிகழ்ச்சியை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. வள்ளலார் அவரோட இளம் வயதில் ஒரு நாள் நடந்து வந்துட்டுருக்காரு. அப்போ நீண்ட தூரம் நடந்ததுனால களைப்பு வந்துச்சு. அதனால் ஓய்வெடுக்க விரும்பினார். வழியில் சத்திரம் ஒன்று இருந்துச்சு, அதோட திண்ணையில் படுத்து தூங்கிட்டு இருந்தார். அப்போது ஒருத்தன் அந்த வழியாக வந்திருக்கான். படுத்திருந்த வள்ளலாரோட காதில் தங்க கடுக்கன் இருந்துச்சு. அதை பார்த்தவன் அதை எடுத்துக்கணும், அதை கழட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறான். தங்க கடுக்கனை மெதுவாக கழட்டுறான். அவனது செயலை வள்ளலார் தெரிஞ்சுக்கிட்டும் கண்ணை மூடியே படுத்திருக்கிறாரு. ஒரு கடுக்கனை கழட்டினதுக்கப்புறம் திரும்பி படுக்கிற மாதிரி மறு கடுக்கனையும் காமிக்கிறாரு அவர். அதனால் அவன் கழட்டுறதுக்கு ஏதுவாக திரும்பி படுக்கிறாரு. அவன் அதையும் கழட்டிட்டு அந்த இடத்த விட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணும்போது அப்போ அவர் பேசுகிறாரு. அப்பா, இவை இரண்டும் தங்க கடுக்கன்கள், குறைந்த விலைக்கு விற்றுவிடாதே. மேலும் ஒரு கடுக்கனுடன் சென்றால் உன்னை திருடன் என எளிதாக கண்டுபிடித்து விடுவார்கள். எனவேதான் 2 கடுக்கன்களையும் நீ எடுத்துக்கொள்வதற்கு வாய்ப்பாக திரும்பி படுத்தேன் அப்படின்னு சொல்லி வள்ளலார் சொல்கிறாரு. இதை கேட்டதுமே அந்த திருடன் வெக்கி தலை குனிகிறான். இந்த மாதிரி தன்னோட பொருளை கவர்ந்தவர், அதை திருடனவர்கிட்ட கூட அன்பு காட்டியவர் தான் வள்ளலார். வள்ளலார் மக்களோட பசிப்பினியை கண்டு உள்ளம் வாடி இருக்கிறாரு. அதனால் அதை நீக்க விரும்பி தன்னோட பெரிய முயற்சியினால் வடலூரில் சத்திய தர்மசாலை அப்படின்றது தொடங்கி எல்லாருக்கும் உணவளித்தார். பசித்தோருக்கு உணவு வழங்கும் வள்ளலாரின் மனித செயல் வடலூரில் இன்றைக்குமே தொடர்ந்து நடைபெற்றுட்டு தான் இருக்குது. எங்கள் வடலூரில் சத்திய தர்மசாலை யாரால் தோற்றுவிக்கப்பட்டுச்சு? வள்ளலார்னால இன்னைக்கு வரைக்குமே அது அந்த பணியை சிறப்பாக செஞ்சுட்டு தான் வருது. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் யார் சொன்னாங்க? வள்ளலார். அதுக்கடுத்து அன்னை தெரசா பற்றி பார்க்கலாம். ஒரு நாள் அன்னை தெரசா சாலை ஓரமாக நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போது வழியில் ஒரு மூதாட்டினா வயசானவங்கன்னு அர்த்தம், ஒரு பாட்டி. அவங்க சாலையின் ஓரத்தில் படுத்திருக்காங்க. அவங்க முகத்தை துணியால் மூடி வச்சுருக்குறாங்க. கையால் ஒரு பூனைக்குட்டியை அணைச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அன்னை தெரசா அவங்களுக்கு அருகில் போய் உத்து பார்க்குறாங்க. தொழுநோயினால் கடுமையாக அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. கைகளில் கைவிரல்கள் இல்லை. அன்னை தெரசா மனம் கலங்கினார். மூதாட்டியின் அருகில் சென்று அவரை தொட்டு தூக்கினார். சாலை ஓரத்தில் படுத்திருப்பது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த பாட்டி சொல்கிறாங்க, என்னை தொடாதீங்க, என் நோய் உங்களுக்கும் தொற்றிக்கொள்ளும். என்னோட உறவினர்களே என்னை வெறுத்து விலக்கி விட்டனர், என்னுடன் பேசுவதில்லை, என்னை கண்டாலே விலகி ஓடுகின்றனர். இந்த பூனைக்குட்டி மட்டும்தான் என்னோட இருக்குது அப்படின்னு சொல்லி மூதாட்டி அழுகிறாங்க. இதை கேட்ட அன்னை தெரசா கண்ணீர் விடுறாங்க. இவரை போல ஆயிரக்கணக்கான நோயாளிகள் உதவி செய்ய யாருமின்றி வாடுவதை பார்க்குறாங்க. அந்த காலத்திலே தொழுநோய் கடுமையான தொற்று நோயாக கருதப்பட்டுச்சு. அந்த காலத்தில் தொழுநோய் கடுமையான தொற்று நோயாக கருதப்பட்டுச்சு. கருணை உள்ளம் கொண்ட அன்னை தெரசா அவர்களுக்கு தொண்டு செய்ய முடிவெடுத்தார். தமது இறுதி காலம் வரை பிறருக்காகவே வாழ்ந்தார். மக்களுக்கு செய்யும் பணியே இறைவனுக்கு செய்யும் பணி அப்படின்னு சொல்லி அவங்க வாழ்ந்திருக்காங்க. அதனால் அமைதிக்கான நோபல் பரிசு அவரை தேடி வந்துச்சு.
வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை அப்படின்னு யார் சொன்னாங்க? அன்னை தெரசா. கைலாஷ் சத்யார்த்தி. அன்னை தெரசாவுக்கு அடுத்தது அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் வந்து கைலாஷ் சத்யார்த்தி. இவர் வந்து சின்ன வயசில் தினமும் ஸ்கூலுக்கு போகிறப்ப சாலையோரம்னா ரோடோரத்தில் ஒரு பையனை பார்க்குறாரு. அந்த பையன் தன்னோட அப்பாவோட அமர்ந்து வேலை செஞ்சிட்ருப்பான். ஏன் அந்த சிறுவன் வந்து என்னை மாதிரி பள்ளிக்கு வரல அப்படின்னு சொல்லி கேள்வி அவனோட உள்ளத்தில் உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. தன்னோட ஆசிரியர்கிட்ட கேட்டார். அதுக்கப்புறம் பெற்றோர்கிட்ட இந்த கேள்வி கேட்குறாரு. பணம் இல்லாததுனால அந்த சிறுவன் பள்ளிக்கு வரவில்லை. வீட்டின் உணவு தேவையை நிறைவு செய்ய பணம் வேண்டும். எனவே அவன் பணம் ஈட்ட வேலை பார்க்கிறான் அப்படின்றது பதில் கிடைச்சிது. அந்த பதில் வந்து அவருக்கு மிகுந்த மன வருத்தத்தை கொடுக்கு. கைலாஷ் சத்யார்த்தியோட மனிதநேயம் வந்து பிற்காலத்தில் ஸ்கூலுக்கு போகாத குழந்தைகளுக்கு மேலே பரிவு கொள்ள வச்சுது. அதனால் குழந்தைகளுக்காக குழந்தைகளை பாதுகாப்போம் அப்படின்ற இயக்கத்தை தொடங்கி வைக்கிறாரு. அந்த இயக்கத்தின் மூலம் குழந்தை தொழிலாளர் முறையோரிக்க பாடுபட்டு வராரு இன்னைக்கு வரைக்கும். கடந்த 30 ஆண்டுகளில் 86,000 குழந்தை தொழிலாளர்களை மீட்டிருக்காரு. உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக 103 நாடுகளில் 80,000 கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணம் சென்றிருக்கிறாரு. குழந்தைகளின் கல்வி மற்றும் உரிமைக்காக நாடு கடந்து பரப்புரை ஆற்றி வருகிறார். தெரிந்து கொள்வோம், பார்க்கலாம். குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது. கைலாஷ் சத்யார்த்தி. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. எல்லா உயிரிழத்தும் அன்பு செலுத்துதல் மனிதநேயம். தம் பொருளை கவர்ந்தவரிடமும் டேஸ் காட்டியவர் வள்ளலார், அன்பு காட்டியவர். அன்னை தெரசாவிற்கு டேஸ்கான நோபல் பரிசு கிடைத்தது, அமைதிக்கான நோபல் பரிசு. கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் குழந்தைகளை பாதுகாப்போம். அடுத்து பொறுத்துக. வள்ளலார் குழந்தைகளுக்கு பசிப்பினி போக்கியவர்னு சொல்கிறாங்க. வள்ளலார் என்னன்னு சொல்லுவாங்க? பசிப்பினி போக்கியவர். கைலாஷ் சத்யார்த்தி குழந்தைகளின் உரிமைக்கு பாடுபட்டவர். அன்னை தெரசா நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர். இந்த லெசனில் முக்கியமான பாயிண்ட்ஸ் அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.